ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். சாம்சங் ஸ்பிளிட் ஏசி இன்டோர் ஃபேன் மோட்டார். இதில் வந்து பேரிங் ப்ராப்ளம். இது பேரிங் சேஞ்ச் பண்ணணும். பேரிங் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பின்னை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். இது எப்படி ரிமூவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இந்த கேப் இருக்குல்ல, ஜஸ்ட்டு டெஸ்டரை வச்சு பேக் சைடில் வந்து புல் பண்ணாலே போதும், வந்துடும். அது நெக்ஸ்ட்டு இந்த கேப்பில் வந்து நம்ம டெஸ்டரை வச்சு ரிமூவ் பண்ணாலே வெளியே வந்துடும். அது உள்ளே வந்து ஒரு ஓரிங் இருக்குது, அது சேஃப்டியாக இருக்கணும். அது ஓகே. ஃப்ரண்ட்டில் இருக்க பேரிங் வந்து சவுண்டு கேட்குது. 2 பேரிங்குமே போயிடுச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து எமரி போட்டுருந்தோம். ஆல்ரெடி வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. ஜஸ்ட்டு இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பேனர் வச்சுட்டு ஒரு ஹேமரோ இல்லை கட்டிங் பிளேடு எதனா வச்சு தட்டினீங்கன்னா இந்த இடத்துல வெளியே வந்துடும். அது செல்ஃப் ரெக்கார்ட் பண்ணுறதால எடுக்க முடியல. பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்க்குறேன், ரெக்கார்ட் பண்ண முடியுதான்னு. ஸோ இப்போ இதுக்குள்ளே இருக்க இந்த கார்டர் பின் வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். டெஸ்டர் வச்சு நம்ம கரெக்டான சைஸ் ஸ்பேனர் இருந்ததுனாலே ஒரே ஒரு பஞ்ச் பண்ணாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக பேரிங் வந்து ஈஸியாக நம்ம வெளியே எடுத்துடலாம். ஓகே. பேரிங் நம்ம இப்போ எடுத்தாச்சு. இப்போ இந்த சைடு பேரிங் இருக்கணும். ஒரு பேரிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 608. கேமரா சரியாக தெரியல, லென்ஸ் மாற்றணும் கேமராவில். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த பேரிங்கை வச்சுட்டு நம்ம புது பேரிங் நம்ம மாற்றலாம். ஓகே, இது ரெண்டுமே புதுசு. இது ஸோ இப்போ இந்த பேக் சைடில் அந்த பின்னு கைட்டினால அந்த பின்னை நம்ம போட்டுடலாங்க. நம்ம ஹேமர் வச்சு யூஸ் பண்ணும்போது இதில் வந்து அடிச்சிடக்கூடாது. மேக்னெட்டில் அடிச்சதுன்னா அவ்வளோதான், நம்ம வந்து மோட்டரே வந்து புதுசு தான் மாற்றுற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த காட்டர் பின்னை வச்சுட்டு ஜஸ்ட்டு வந்து கட்டிங் பிளேடு இல்லை, கட்டிங் பிளேடு இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ப்ரெஸ் பண்ணாலே உள்ளே போயிடும். அது இல்லை நோஸ் பிளேயர் இருந்தாலும் ஓகே. ஓகே, ஹேமர் தேங்க்யூ. ஓகே, எங்கன்னா வந்து பேரிங் போகும்போது ரஃபாக இருக்க சொல்லிட்டு கையில் வச்சு பார்த்தாலே தெரியும். எங்கேயுமே இல்லை, எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம பேரிங் போட்டு ஃபுல்லாக வந்து க்ரீஸ் நம்ம அப்ளை பண்ணிடணும். ஓகே, மேலே இருக்கிறது புதுசு, கொஞ்சம் லைட்டாக பஞ்ச் பண்ணலாம். என்கிட்ட ஹேமர் இல்லை. ஹேமர் இப்போ தான் வந்து ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டார். கட்டிங் பிளேடு இல்லை, ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு தான் அடிக்கணும். ப்ராப்பர் டூல்ஸ் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம மட்டும் தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது.
பேரிங் மாற்றுறதுக்கு வந்து வயசு தான் வேணும்ன்றது தேவையில்லை. ஆனால் ஒரு ஆள் வந்து கையில் இந்த இடத்துல பிடிச்சாலே போதும், பேரிங் நம்ம போடலாம், ஃபிக்ஸும் பண்ணலாம். ஓகே, ஒரே ஒரு பஞ்சு, கரெக்டான பஞ்சு கொடுத்தா போதும். இப்போ நம்ம பேரிங் இப்போ மேலே மாற்றணும். பேரிங்கில் வந்து எந்த டேமேஜும் இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. இது வந்து பேரிங் மாற்றியாச்சு. 608 எல்ஜிக்கு என்ன மாத்திரமோ அதே தான் வந்து சாம்சங்க்கும் வருது. ஸோ இப்போ திரும்பி போடும் போது அதே மாதிரி நம்ம கரெக்டாக போட்டுடணும். ஜஸ்ட்டு இதை பின்னாடி கவர் போட்டுட்டு தம் ஃபிங்கரில் 2 பக்கமும் வச்சு ப்ரெஸ் பண்ணாலே போதும், டைட் ஆகிடுச்சு. எல்லா இடத்துலையும் லைட்டாக வந்து என்கிட்ட ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்குது, அதை வச்சு தான் தட்டுறேன் என்ன. ஓகே, லாக் ஆகிடுச்சு. திரும்பி வந்து நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி பார்க்கணும், எதனா சவுண்டு வருதான்னு சொல்லிட்டு. எதுவுமே சவுண்டு இல்லை. ஸோ இப்போ வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ப்ளோயரில் ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாக க்ரீஸ் போட்டுடணும். இன்னும் ஃப்யூச்சரில் வந்து ரெஸ்ட் ஆகிடுச்சுன்னா வந்து நமக்கு வந்து கைட்டுறது கஷ்டமாக இருக்கும். சரி, இப்போ இங்கே கைட்டின நம்ம வந்து பின்ன நம்ம போட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம எல்லாத்துலேயும் வந்து க்ரீஸ் வந்து அப்ளை பண்ணியாச்சு. அந்த ப்ளோயரை டைட் வைக்கிற ஸ்க்ரூலேயும் வந்து க்ரீஸ் போட்டுடணும். ஓகே, இப்போ இந்த புஷ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வர்றது இது. ஓகே, பெருசாக இருக்க புஷ் வந்து பின்னாடி வரும். ஓகே, ஸோ பேரிங் மாற்றுறது வந்து ரொம்ப ஈஸி தான். அது நம்ம மாற்றும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மாற்றணும், அது மேக்னெட்டில் வந்து அடிக்காத அளவுக்கு. இப்போ வந்து வயசு இருக்கிறதால நான் வயசில் வச்சு மாற்றிட்டேன். வயசு இல்லைன்னா அழகாக ஒரு ஆள் வந்து கையில் வந்து இந்த இடத்துல பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு லைட்டாக ஒரே ஒரு பஞ்சு அடித்தாலே வந்து ஈஸியாக வெளியே வந்துடும் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.